ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு வெள்ளை காராமணி வச்சு சொரக்காய் போட்ட குழம்பு தாங்க. வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளை காராமணியில் சொரக்காய் போட்ட குழம்பு. காராமணி குழம்புக்கு கொஞ்சமாக புளி சேர்த்து அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். நான் இந்த காராமணியை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் ஒரு 5 விசில் வச்சு இறக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 2 பெரிய தக்காளி, தேவையான அளவு சொரக்காய், 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், 1 சிட்டிகை மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கரைச்சி வச்ச புளி தண்ணி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு குக்கர் விசில் வச்சு ஒரு 3 விசில் மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா இந்த பதத்தில் வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம இதை அடுப்பில் வச்சு தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காய் கூட சீரகம் போட்டு அரைச்சேன். இதை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 கொதி வந்தால் போதும், நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். 2 கொதி வந்ததுக்கப்புறம் பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. இதில் நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தாளித்து நம்ம இது பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் சூடானோடனே அதில் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் வெங்காயம், 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறிவேப்பில்லை, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக மாறினோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்புக்குள்ளே இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டில் காராமணி குழம்பை சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு காராமணி குழம்பை ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கூட தொட்டுக்க நம்ம அப்பளம், அவிச்ச முட்டை இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கேரட் பொரியல், பீன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.